Hi everyone. நாம இப்போ Ssc Cgl and Chsl கான general studies session தான் பார்க்க போறோம். Let's see the first one. Minimum support price is a recommended by. ஓகேவா? Minimum support price இருக்கு இல்லையா? அதை யாரு recommend பண்ணுவா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. So first of all இந்த minimum support price அப்படிங்கிறது என்ன? ஓகேவா? ஸோ அதை யார் செட் பண்ணுவா அப்படின்னா நம்மளுடைய கவர்மெண்ட் தான் வந்து இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்றத வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து டைரக்டா ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து கவர்மெண்ட் வந்து அந்த கிராப்ஸ் அண்ட் கமாடிட்டிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ அதை வந்து வாங்குற அந்த ப்ரைஸ் தான் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ரைஸை செட் பண்றது யாரு? கவர்மெண்ட் வந்து செட் பண்ணுவாங்க. பட் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் இஸ் ரெக்கமெண்டட் பை. இதை யாரை ரெக்கமெண்ட் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதை ரெக்கமெண்ட் பண்ணது யாரு அப்படின்னா கமிஷன் ஆஃப் அக்ரிகல்ச்சர் காஸ்ட் அண்ட் ப்ரைசஸ். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் 2 இருக்கா? கமிஷன் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அண்ட் காஸ்ட் அண்ட் ப்ரைசஸ். ஸோ அவங்க தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ ஆப்ஷன் 2 அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன். Which one of the following observation is not true about the Quit India movement 1942? ஓகேவா? ஸோ இந்த Quit India movement 1942 இருக்கா? இது எந்த டேல ஸ்டார்ட் ஆச்சு? ஆகஸ்ட் 8 1942ல ஸ்டார்ட் ஆச்சா? ஓகேவா? இதை லீட் பண்ணது யாரு? மகாத்மா காந்தி இருக்கார் இல்லையா? அவர் தான் வந்து இதை லீட் பண்ணாரு. அண்ட் இதை என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நான் வயலண்ட் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் கோஆபரேட்டிவ் மூமெண்ட். ஓகேவா? ஸோ மாஸ் அதாவது பெரிய லெவல்ல நடந்த ஒரு நான் வயலண்ட் அண்ட் நான் கோஆபரேட்டிவ் மூமெண்ட் எது அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம இந்த குவிட் இந்தியா மூமெண்ட் தான் சொல்லுவோம். ஓகேவா? அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஈவெண்ட்ல தான் காந்திஜி எந்த ஸ்லோகனை சொன்னாரு? டூ ஆர் டை அப்படின்ற அந்த ஸ்லோகனையுமே வந்து மென்ஷன் பண்ணாரு. ஓகேவா? ஸோ பாரத் சோடோ ஆண்டோலன் அப்படிங்கிறதுமே வந்து இந்த ஈவெண்ட்னால தான். ஸோ இது ஆகஸ்ட் மந்த்ல லான்ச் இந்த குவிட் இந்தியா மூமெண்ட்டை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணதுனால இது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொல்லலாம்? இந்த குவிட் இந்தியா மூமெண்ட் அப்படின்றத வந்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ நமக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க? இட் வாஸ் அ நான் வயலண்ட் மூமெண்ட். ஓகேவா? ஸோ இது வந்து நான் வயலண்ட் மூமெண்ட் தான். நமக்கு கேட்டிருக்கிறது வாட் இஸ் நாட் ட்ரூ அபவுட். ஓகேவா? ஸோ குவிட் இந்தியா மூமெண்ட்டை பத்தி எது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கரெக்ட் தான். செகண்ட் ஒன் என்னது? இட் வாஸ் லீட் பை மகாத்மா காந்தி. குவிட் இந்தியா மூமெண்ட் யார் லீட் பண்ணா? மகாத்மா காந்தி தான் லீட் பண்ணாங்க. தேர்ட் ஒன் இட் வாஸ் அ ஸ்பான்டேனியஸ் மூமெண்ட். ஓகேவா? ஸோ இது வந்து ஸ்பான்டேனியஸா ஸ்டார்ட் பண்ண மூமெண்ட் தான். ஃபோர்த் ஒன் வந்து இட் டிட் நாட் அட்ராக்ட் தி லேபர் கிளாஸ் இன் ஜென்ரல். ஓகேவா? ஸோ மெயினாக இதில் லேபர் கிளாஸ் ஜென்ரல்ஸுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ ஆப்ஷன் 4 அப்படிங்கிறது தான் தப்பு. நமக்கு எது தப்புன்னு தானே கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் நம்பர் 4. நெக்ஸ்ட் ஒன். சுனாமி இஸ் காஸ்டு பை. ஸோ சுனாமி வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மெயினாக என்ன ரீசன்? அண்டர் வாட்டர், அதாவது சீக்கு அண்டர் வாட்டருக்குள்ள நடக்கிற அந்த வால்கனிக் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ரீசன்னால தான் சுனாமி வருது. ஆப்ஷன் 1 ராக்ஸ் அண்டர் கிரவுண்ட் சடன்லி பிரேக்கிங் கிடையாது. லோயர் அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் கிடையாது. அண்டர் வாட்டர் வால்கனிக் ஆக்டிவிட்டி. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் 3 அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன். டு அப்ஹோல்ட் அண்ட் ப்ரொடெக்ட் தி sovereignty, unity and integrity of India is a provision made in. ஓகேவா? ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த sovereignty, unity and integrity இருக்கு இல்லையா? இந்த வேர்ட்ஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ஸ்ல எங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய பிரியாம்பிள் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன்ஸ்ல இந்த 3 வேர்ட்ஸை பத்தியுமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? பட் நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? to uphold and protect the sovereignty, unity and integrity of India அப்படிங்கிறது நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ஸ்ல எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இட் இஸ் ஒன் ஆஃப் தி நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட். ஓகேவா? ஸோ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். ஓகேவா? சரி, ஃபண்டமெண்டல் ரைட் கிடையாது, இட் இஸ் அ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல ஆர்டிகல் 51 இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ அதுல இதை பத்தி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அண்ட் நம்மளுடைய ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டோட்டலா எத்தனை ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இருக்கு? 11 ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இருக்கு. அதுல 10 ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை வந்து 42nd அமெண்ட்மெண்ட் பிரகாரம் எந்த இயர் ஜாயின் பண்ணாங்க? 1976ல வந்து ஜாயின் பண்ணாங்க. அண்ட் லாஸ்ட் ஃபண்டமெண்டல் டியூட்டியை வந்து 86 அமெண்ட்மெண்ட் படி. ஓகேவா? ஸோ 82nd அமெண்ட்மெண்ட் படி எந்த இயர் ஜாயின் பண்ணாங்க? 2002ல வந்து ஜாயின் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ண பர்சனுடைய நேம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்வரான் சிங் அப்படின்ற பர்சன். ஓகேவா? ஸோ ஸ்வரான் சிங் அப்படின்ற பர்சன் தான் நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணது. ஸோ
42nd amendment படி 1976ல 10 fundamental duties வந்து ஆட் பண்ணாங்க and last 11th fundamental duty வந்து 86 amendment பிரகாரம் 2002ல வந்து ஆட் பண்ணாங்க. next a dash occurs when a government total expenditure exceeds the revenue that is generated excluding money from borrowings. ஓகேவா ஸோ நம்மளுடைய டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்றது வந்து எக்ஸீட் ஆகுதான். ஓகேவா ஸோ நம்ம கிட்ட இருக்கிற அந்த ரெவென்யூ ஜென்ரேட்ஸ் எக்ஸ்க்ளூடிங் தி மணி பாரோவிங் எக்ஸ்க்ளூடிங் மணி ஃப்ரம் பாரோயிங்ஸ். ஓகேவா ஸோ இந்த சுச்சுவேஷனை நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஃபிஸ்கல் டெபிசிட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோமா. ஓகேவா ஸோ நம்மளுடைய எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிறது நம்மளுடைய ரெவென்யூவை விட ஜாஸ்தி ஆகும்போது நமக்கு வர்றது என்னது, ஃபிஸ்கல் டெபிசிட் அப்படிங்கிறது. ஓகேவா அண்ட் ரெவென்யூ டெபிசிட் அப்படிங்கிறது என்ன, நம்மளுடைய ரெவென்யூ ரெசிப்ட்ஸை விட ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருந்தால் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ரெவென்யூ டெபிசிட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அண்ட் இந்த கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் அப்படிங்கிறது இருக்கா. ஓகேவா ஸோ இந்த கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கூட்ஸ் அண்ட் சர்வீசஸை வந்து இம்போர்ட் பண்ணுவோம் இல்லையா. ஓகேவா ஸோ அதோடைய லெவல் நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதை விட அதிகமாக இருந்தது அப்படின்னா, ஓகேவா என்னது, கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ வந்து இம்போர்ட் பண்றது நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதை விட. ஓகேவா ஸோ சேம் அந்த கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் இருக்கு இல்லையா. ஓகேவா அதை எக்ஸ்போர்ட் பண்ற நம்ம எக்ஸ்போர்ட் பண்ற லெவலை விட இம்போர்ட் பண்றது வந்து அதிகமா இருந்தது அப்படின்னா அந்த சுச்சுவேஷன் என்னது, கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் the period between dash in Indian history is known as the Delhi Sultanate period. ஓகேவா ஸோ டெல்லி சுல்தானேட் பீரியட் அப்படிங்கறது எந்த பீரியடை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த பீரியட் அப்படின்னா 1206ல இருந்து 1526 வரைக்கும் இருந்த பீரியட்ல. ஓகேவா ஸோ ஆல்மோஸ்ட் 300 இயர்ஸ். ஓகேவா 320 இயர்ஸ் வந்து யார் ஆட்சி பண்ணா, டெல்லி சுல்தானேட் தான் வந்து ஆட்சி பண்ணாங்க. டோட்டலா எத்தனை டைனசிட்டி வந்து இந்த 300 இயர்ஸ்ல ஆட்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 5 டைனசிட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேவா சோ இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் முஸ்லிம் கிங் ரூலர் யாரு. ஓகேவா இந்தியாவை ஆட்சி பண்ண ஃபர்ஸ்ட் முஸ்லிம் கிங் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முகமது கோரி அப்படின்ற பர்சன். ஓகேவா யாரு, முகமது கோரி. ஓகேவா சோ அவரு இந்தியால அந்த ஆட்சியை வந்து யார்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க, குதுப்தீன் அல் ஐபக் கிட்ட வந்து கொடுத்துட்டு போனாங்களா. ஓகேவா சோ ஐபக் அப்படின்ற பர்சன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் முஸ்லிம் டைனசிட்டியை ஸ்டார்ட் பண்ண பர்சன். ஓகேவா ஐபக் வந்து எந்த டைனசிட்டியை ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்லேவ் டைனசிட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண பர்சன். அண்ட் ஸ்லேவ் டைனசிட்டி தான் ஃபர்ஸ்ட் முஸ்லிம் ரூலிங்கான டைனசிட்டி. ஓகேவா ஸோ டோட்டலா 5 டைனசிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒன்னு என்னது ஸ்லேவ், செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கில்ஜி. ஓகேவா ஸோ தேர்ட் ஒன் வந்து துக்ளக். ஓகேவா ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சையத். அண்ட் ஃபிஃப்த் ஒன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லோதி. ஓகேவா அண்ட் லாஸ்ட் முஸ்லிம் டைனசிட்டி எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லோதி டைனசிட்டி தான். அண்ட் லாஸ்ட் கிங் யாரு அப்படின்னா இப்ராஹிம் லோதி அப்படின்ற பர்சன். ஓகேவா சோ லோதி டைனசிட்டியோட லாஸ்ட் கிங் யாரு, இப்ராஹிம் லோதி அப்படின்ற பர்சன். ஸோ இப்ராஹிம் லோதியை வந்து 1526ல நடந்த பானிபட் போர்ல யாரு வெற்றி பெற்றா அப்படின்னா பாபர் வந்து வெற்றி பெற்று அகைன் நெக்ஸ்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா முகல் டைனசிட்டி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேவா ஸோ 1206ல இருந்து 1526 வரைக்கும் ஆட்சியில இருந்தது யாரு அப்படின்னா டெல்லி சுல்தானேட் அப்படின்ற பர்சன்ஸ். நெக்ஸ்ட் ஒன், which of the following statement regarding laterite soils of Indian are correct. ஓகேவா so laterite soils of India இருக்கு இல்லையா, அதை பத்தி கொடுத்திருக்கிற given optionsல எது கரெக்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒன்னா பார்க்கலாம். they are generally red in color. ஓகேவா so laterite soils வந்து ரெட் கலர்ல தானே இருக்கும். so option 1 அப்படிங்கிறது கரெக்ட். next one, they are rich in nitrogen and potash. ஓகேவா so nitrogen and potashல லாட்டரைட் சாயில் வந்து பூவரா தான் இருக்கும். ஸோ ரிச் கிடையாது. ஓகேவா ஸோ பூவர்னு கொடுத்திருந்தா அது கரெக்ட். ஸோ ரிச்னு கொடுத்ததுனால இது ராங். நெக்ஸ்ட் ஒன் வந்து தே ஆர் வெல் டெவலப்ட் இன் ராஜஸ்தான் அண்ட் யூபி. ஸோ லாட்டரைட் சாயில் வந்து ராஜஸ்தான் அண்ட் யூபியில கிடையாது. ஃபோர்த் ஒன் வந்து டாபிகோ அண்ட் கேஷ்யூ நட்ஸ் க்ரோ வெல் ஆன் தீஸ் சாயில்ஸ். ஓகேவா ஸோ ஆப்ஷன் 4 அப்படிங்கிறது வந்து கரெக்ட். ஆக்சுவலா இந்த லாட்டரைட் சாயில் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹை டெம்பரேச்சர் அண்ட் ஹெவி ரெயின்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஏரியாஸ்ல இருக்கும். அதாவது ட்ரை அண்ட் வெட் ஏரியாஸ் வந்து எங்க ஆல்டர்னேட்டா வருதோ அந்த பிளேசஸ்ல தான் வந்து இந்த லாட்டரைட் சாயில் அப்படிங்கிறது வந்து இருக்கும்.
So they are generally red in color, அது correct. And ஏன் வந்து அதுல நைட்ரஜன் அண்ட் பொட்டாஷ் வந்து பூவரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னா ஹெவி ரெயின் வரும்போது அதுல இருக்கிற நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே வந்து வாட்டர் ஃப்ளோல வந்து போயிடும். ஓகேவா? ஸோ அதனால அங்க நியூட்ரிஷன்ஸ் அப்படின்றது வந்து பூவரா தான் இருக்கும். ஸோ இது வந்து குஜராத் அண்ட் யூபி ராஜஸ்தான் அண்ட் யூபி ஏரியாஸ்ல இது வந்து கிடையாது. மெயினா வெஸ்டர்ன் கட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாஸ்ல அதிகமா இருக்கு. அண்ட் இட்ஸ் அ டாபிக் ஆஃப் கேஸ் ரப்பர் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான டைப்ஸ் ஆஃப் ட்ரீஸ் வந்து இங்க அதிகமா இருக்கு. ஸோ ஆப்ஷன் 1 and 4 அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் 3 1 and 4 அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், இன் விச் பார்ட் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆர் சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஸ் ஆர் மென்ஷன்? ஓகேவா? ஸோ சென்டர் அண்ட் ஸ்டேட் ரிலேஷன்ஸை வந்து எந்த பார்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பார்ட் 11ல தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் 1 பார்ட் 4 கிடையாது, ஆப்ஷன் 2 பார்ட் 11 இருக்கு, ஆப்ஷன் 3 பார்ட் 10 கிடையாது, அண்ட் ஆப்ஷன் 4 பார்ட் 12 கிடையாது. ஓகேவா? ஸோ பார்ட் 11ல தான் வந்து நம்மளுடைய சென்டர் அண்ட் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்பை பத்தி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் 3 டைப்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒன்று வந்து லெஜிஸ்லேட்டிவ், இன்னொன்று அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை எக்ஸிக்யூட்டிவ் சொல்லுவோம், அண்ட் இன்னொன்று வந்து ஃபினான்ஷியல் பவர்ஸ். ஓகேவா? ஸோ சென்டர் அண்ட் ஸ்டேட்கான அந்த 3 டைப்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்க, லெஜிஸ்லேட்டிவ், இன்னொன்று வந்து எக்ஸிக்யூட்டிவ், அப்படி இல்லைன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ், இன்னொன்று வந்து ஃபினான்ஸ் பவர்ஸ். ஓகேவா? அண்ட் இந்த லெஜிஸ்லேட்டிவ் அப்படின்றது வந்து எந்த ஆர்டிக்கல்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிகல் 45ல இருந்து. ஓகேவா? ஸோ 245ல இருந்து 255 வரைக்கும் வந்து இதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் 2 அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர். அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 256ல இருந்து 263 வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் 268ல இருந்து 205 வரைக்கும் வந்து எதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபினான்ஷியல் பவரை பத்தி அந்த ஆர்டிகல் நம்பர்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Next one, DAS is the branch of zoology concerned with the study of amphibians. ஓகேவா? ஸோ amphibians அப்படிங்கிறது என்னன்னு சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம ஹியூமன்ஸை பத்தி சொல்லணும் அப்படின்னா இப்போ பொதுவாகவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹியூமன்ஸ்ல வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து ரைட் ஹேண்டை யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ எல்லா விஷயத்துக்குமே வந்து ரைட் ஹேண்டை யூஸ் பண்ணுவோம். பட் சம் பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லெஃப்ட் ஹேண்டும் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ ரைட் ஹேண்டை நம்ம கம்ஃபர்டபுளா யூஸ் பண்ற மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ண முடியாது. அதே இது லெஃப்ட் ஹேண்டர்ஸ் வந்து அவங்க கம்ஃபர்டபுளா லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ற மாதிரி ரைட் ஹேண்டை யூஸ் பண்ண முடியாது. பட் இந்த ஆம்பிஃபியன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில பர்சன்ஸ் வந்து 2 ஹேண்டையுமே ஈக்குவலா ஹேண்டில் பண்ணுவாங்க. ஓகேவா? அவங்களால 2யுமே வந்து கம்ஃபர்டபுளா யூஸ் பண்ண முடியும். ஸோ அதை தான் ஆம்பிஃபியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அண்ட் சுவாலஜிக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதாவது லேண்ட் அண்ட் வாட்டர் இந்த 2 ஏரியாஸ்லயுமே வாழ்ற ஆர்கானிசம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஓகேவா? அனிமல்ஸ். ஓகேவா? அதை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஆம்பிஃபியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஃப்ராக் எடுத்துக்கலாம் இல்லையா? ஓகேவா? ஸோ தவளை வந்து லேண்ட்லயும் இருக்கும், அதே மாதிரி வாட்டர்லயும் இருக்கும். அதை என்னன்னு சொல்லுவோம்? ஆம்பிஃபியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆம்பிஃபியன்ஸை பத்தின ஸ்டடீஸை வந்து என்ன நேம்ல சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹெர்பட்டாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ என்னது ஆம்பிஃபியன்ஸ் பத்தின ஸ்டடியை வந்து நம்ம எதுல சொல்லுவோம்? ஹெர்பட்டாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? அண்ட் ஹெர்பட்டாலஜி அப்படிங்கிறது என்ன? அனிமல்ஸோடைய பிஹேவியர்ஸை பத்தின ஸ்டடீஸ். அண்ட் நெக்ஸ்ட் மேமாலஜி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து மேமல்ஸை பத்தின ஸ்டடியை தான் வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா மேமாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அண்ட் 4th ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மார்ஃபாலஜி அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆர்கானிசம்ஸ் இருக்கு இல்லையா? ஓகேவா? அதோடைய ஃபார்ம்ஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸை பத்தின ஸ்டடியை மார்ஃபாலஜின்னு சொல்லுவோம். ஓகேவா? என்னது? ஃபார்ம்ஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸை வந்து மார்ஃபாலஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அண்ட் ஸ்டடியை பத்தி மேமல்ஸ் இருக்கு இல்லையா? அதோடைய ஸ்டடியை மேமாலஜி. அண்ட் எத்தாலஜி அப்படிங்கிறது என்ன? அனிமல்ஸுடைய பிஹேவியரை பத்தி நம்ம படிக்கிறது. ஓகேவா? அண்ட் ஹெர்பட்டாலஜி அப்படிங்கிறது வந்து ஆம்பிஃபியன்ஸை பத்தி ஸ்டடி பண்ற நேம். Next one, which instrument is used to measure the intensity of a light produced by an unknown source in terms of a standard source? ஓகேவா? ஸோ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை அதாவது measure the intensity of the light produced by the unknown sources. ஓகேவா? அன்னவுன் சோர்சஸ் ப்ரொடியூஸ் பண்ற அந்த லைட்டுடைய இன்டென்சிட்டியை மெஷர் பண்றதுக்கு நம்ம எதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா போட்டோமீட்டர் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இந்த போட்டோமீட்டரை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதாவது அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து அந்த அல்ட்ரா வயலட்ல இருந்து இன்ஃப்ராரெட் வரைக்கும் வந்து எதுல டிஃபர் ஆகுது அண்ட் எதுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம எதை யூஸ் பண்ணி மெஷர் பண்றோம்? போட்டோ
மீட்டரை யூஸ் பண்ணி தான் வந்து மெஷர் பண்றோம் ஓகேவா நெக்ஸ்ட் ஒன் rust needs the 3 components to occur ஓகேவா சோ ரஸ்ட் அப்படிங்கிறது என்ன இந்த துருப்பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா சோ ஒரு இரும்பு வந்து துருப்பிடிக்கிறதுக்கு அதுக்கு என்னென்ன இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஓகேவா சோ என்னென்னலாம் தேவைப்படும் ஆக்சிஜன் தேவைப்படும் அதுக்கான மாய்ஸ்டர் தேவைப்படுமா ஓகேவா சோ ஆக்சிஜன் தேவைப்படும் மாய்ஸ்டர் தேவைப்படும் அண்ட் அகைன் என்ன வேணும் நமக்கு வந்து அயன் அப்படிங்கிறது வந்து தேவைப்படும் ஓகேவா சோ ஒரு இரும்பு துருப்பிடிக்கிறதுக்கு ரஸ்ட் வந்து எதுல ஏற்படும் இரும்புல தான் துருப்பிடிக்கும் ஓகேவா சோ இரும்பு துருப்பிடிக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் வேணும் ஃபர்ஸ்ட் எனக்கு இரும்பு வேணும் அதுக்கப்புறமா ஆக்சிஜன் அண்ட் மாய்ஸ்டர் ஓகேவா சோ இரும்பு வந்து ஆக்சிஜனேற்றம் அடைகிறதுனால தான் அது வந்து துருப்பிடிக்குது ஓகேவா சோ ஆப்ஷன் 1 வந்து ஸ்டீல் அயன் அண்ட் ஆக்சிஜன் ஸ்டீல் அண்ட் ரெண்டும் ஒன்று தானே நெக்ஸ்ட் ஒன் வந்து அயன் ஆக்சிஜன் அண்ட் மாய்ஸ்டர் சோ ஆப்ஷன் 2 அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர் நெக்ஸ்ட் ஒன் வாட் இஸ் தி லோரன்ஸ் கர்வ் இண்டிகேட் ஸோ லோரன்ஸ் கர்வ் அப்படிங்கிறது வந்து எதை இண்டிகேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க லோரன்ஸ் கர்வ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இட் இஸ் அ கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் அ இன்கம் ஆர் வெல்த் வித்தின் தி பாப்புலேஷன் அப்படிங்கிறது ஓகேவா ஸோ நம்மளுடைய பாப்புலேஷன்ஸ் இருக்காங்க இல்லையா ஸோ நம்மளுடைய பாப்புலேஷன்ஸ் அண்ட் பாப்புலேஷன்ஸுடைய ரேட் அண்ட் அவங்களுடைய இன்கம் வெல்த்தை பத்தி ரெப்ரசன்ட் பண்ற ஒரு கிராஃப் தான் என்னது அப்படின்னா லாரன்ஸ் கர்வ் Option 1 relationship between the price of a certain commodity கிடையாது and its demand. Option 2 rate of employment கிடையாது. Option 3 taxable income elasticity அப்படிங்கிறதும் கிடையாது. Fourth one income distribution. Okay, so fourth option தான் வந்து கரெக்டான ஆன்சர். Next one. Das was the first Muslim ruler whose empire covered almost the whole of India up to its extreme south. Okay, so இது கொஸ்டின் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோமா எந்த ஃபர்ஸ்ட் முஸ்லீம் ரூரலுடைய பீரியட்ல அவங்களுடைய அந்த எம்பையர் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ரீம் சவுத் வரைக்கும் வந்து விரிவடைஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அண்ட் இது நடந்தது வந்து கில்ஜி டைனர்சிட்டியில தான் நடந்தது அண்ட் அலாவுதீன் கில்ஜி இருக்கார் இல்லையா அவருடைய பீரியட்ல தான் வந்து முஸ்லீம் எம்பையர் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ரீம் சவுத் வரைக்குமே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி இருந்தது ஓகேவா ஸோ அவர் நிறைய போர்ல வந்து போட்டிட்டு வெற்றியும் அடைஞ்சிருக்காரு ஸோ குஜராத்தா இருக்கட்டும் ரந்தம்பூரா இருக்கட்டும் ஓகேவா மால்வா சித்தூர் டெக்கான் ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் சவுத் வரைக்கும் அவருடைய அந்த எல்லையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண பர்சன் யாரு அலாவுதீன் கில்ஜி அப்படின்ற பர்சன் ஓகேவா அண்ட் கில்ஜி டைனசிட்டியில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இஸ் தி செகண்ட் மோஸ்ட் பவர்ஃபுல் கிங்கும் கூட ஆக்சுவல் These are defined as the mass movement of rock debris or earth down a slope ஓகேவா ஸோ இந்த மாஸ் மொமெண்ட் ஆஃப் அ ராக் டெப்ரிஸ் ஆர் எர்த் டவுன் ஸ்லோப் இல்லையா அது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 எர்த்குவேக் ஆப்ஷன் 2 சைக்ளோன் ஆப்ஷன் 3 ஃப்ளட் அண்ட் ஆப்ஷன் 4 லேண்ட்ஸ்லைட் கரெக்டான ஆன்சர் வந்து லேண்ட்ஸ்லைட் அப்படிங்கிறது ஓகேவா நெக்ஸ்ட் ஒன் right to move freely throughout the territory of India it is a fundamental right under dash of constitution of India ஓகேவா சோ நம்மளுடைய டெரிட்டரிக்குள்ள இந்தியாக்குள்ள நம்ம எங்க வேணா எப்ப வேணா போறதுக்கான அந்த உரிமை இருக்கு இல்லையா அது எந்த ஆர்டிக்கல்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆர்டிகல் 21 அப்படிங்கிறது என்ன நம்மளுடைய அந்த லைஃப் அண்ட் ப்ரொடெக்ஷனை பத்தி மென்ஷன் பண்றது ஓகேவா என்னது லைஃப் அண்ட் ப்ரொடெக்ஷனை பத்தி மென்ஷன் பண்றது வந்து ஆர்டிகல் 21 ஓகேவா ஆர்டிகல் 14 அப்படிங்கிறது என்னது ஈக்வாலிட்டி ஆஃப் லா ஓகேவா ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் ஆஃப் லா அப்படிங்கிறது ஆர்டிகல் 14 ஓகேவா அண்ட் ஆர்டிகல் 19 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதுதான் இதை மென்ஷன் பண்ணும் ஓகேவா ஸோ இந்தியன் டெரிட்டரிக்குள்ள நம்ம ஃப்ரீயா மூவ் பண்றத வந்து எந்த ஆர்டிகல்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க ஆர்டிகல் 19 ஸோ ஆப்ஷன் 3 அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர் அண்ட் ஆர்டிகல் 24 அப்படிங்கிறது வந்து எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சைல்ட் லேபர் வந்து இருக்கக்கூடாது அதாவது சின்ன வயசுல இருக்கிறவங்க வந்து ஒர்க் பண்ணக்கூடாது அப்படிங்கறத மென்ஷன் பண்றது என்னது ஆர்டிகல் 24 நெக்ஸ்ட் ஒன் வாட் இஸ் தி பாப்புலர் நேம் ஆஃப் ascorbic acid ஓகேவா சோ ascorbic acid வந்து இன்னொரு நேமா என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 விட்டமின் ஏ ஆப்ஷன் 2 விட்டமின் B12 ஆப்ஷன் 3 விட்டமின் கே அண்ட் ஆப்ஷன் 4 விட்டமின் சி கரெக்டான ஆன்சர் என்னது ஆப்ஷன் 4 விட்டமின் சி அப்படிங்கிறது ஓகேவா சோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா ascorbic acid அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் நெக்ஸ்ட் ஒன் the SI unit of acceleration is okay so acceleration உடைய SI unit என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆக்சுவலா acceleration உடைய ஃபார்முலா என்னது velocity by time ஓகேவா velocity என்ன எழுதலாம் மீட்டர் per second and time கான யூனிட் என்னது செகண்ட் அப்படிங்கிறது ஓகேவா சோ இது என்ன வரும் மீட்டர்
செகண்ட் ஸ்கொயர் வருமா ஓகேவா ஸோ மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் அப்படிங்கிறது தான் என்ன ஆக்சிலரேஷனுக்கான எஸ்ஐ யூனிட் ஓகேவா ஆப்ஷன் 1 என்ன கொடுத்துருக்காங்க மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் ஸோ ஆப்ஷன் 1 அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர் நெக்ஸ்ட் ஒன் A traditional battery contains which of the following chemicals ஓகேவா ஸோ ட்ரெடிஷ்னல் பேட்டரியில வந்து எந்த கெமிக்கல்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டரியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து 2 பிளேட்ஸ் வந்து இருக்கும் ஓகேவா என்னது 2 பிளேட்ஸ் வந்து கண்டெயின் ஆகி இருக்கும் அண்ட் இந்த 2 பிளேட்ஸை வந்து செப்பரேட் பண்ற லிக்விட் அண்ட் ஜெல் இருக்கு இல்லையா ஓகேவா ஸோ லிக்விட் ஆர் ஜெல் அது வந்து எதால ஆனது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இட் இஸ் அ சல்ஃபியூரிக் ஆசிட் இன் வாட்டர் ஓகேவா ஸோ சல்ஃபியூரிக் ஆசிடுடைய கெமிக்கல் ஃபார்ம்ல என்னது H2SO4 அப்படிங்கிறது ஓகேவா ஸோ ஆப்ஷன் 4 சல்ஃபியூரிக் ஆசிட் அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர் நெக்ஸ்ட் ஒன் which of the following is the another name of a secondary memory secondary memory உடைய another name என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 auxiliary memory ஆப்ஷன் 2 virtual memory ஆப்ஷன் 3 main memory and ஆப்ஷன் 4 internal storage கரெக்டான ஆன்சர் என்னது ஆப்ஷன் 1 auxiliary memory அப்படிங்கிறது நெக்ஸ்ட் ஒன் where is the Chsl high altitude national park located ஸோ கிட்ஸ்வர் நேஷனல் பார்க் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் ஜம்மு அண்ட் காஷ்மீர் கொடுத்துருக்காங்களா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல என்னென்னலாம் இருக்கு டச்சிகம் நேஷனல் பார்க் அப்படிங்கிறது இருக்கு ஹெமிஸ் நேஷனல் பார்க் ஓகேவா சலீம் அலி நேஷனல் பார்க் நெக்ஸ்ட் அங்க என்ன இருக்கு அப்படின்னா கிட்ஸ்வர் நேஷனல் பார்க் ஓகேவா ஸோ ஆப்ஷன் 1 அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர் ஓகே அண்ட் ஹிமாச்சல் பிரதேஷ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க என்னென்ன நேஷனல் பார்க்ஸ் எல்லாம் இருக்கு கிரேட் ஹிமாலயன் நேஷனல் பார்க் இருக்கா ஓகேவா கிரேட் ஹிமாலயன் பின் வேலி இது மாதிரியான நேஷனல் பார்க்ஸ் எங்க இருக்கு ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கு அருணாச்சல் பிரதேஷ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க என்னென்ன இருக்கு மௌலிங் நேஷனல் பார்க் அண்ட் நாம்டஃபா நேஷனல் பார்க் அப்படிங்கிறது வந்து எங்க இருக்கு அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்கு அண்ட் சிக்கிம்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க ஒரே ஒரு நேஷனல் பார்க் தான் இருக்கு ஓகேவா ஸோ கஞ்சன்ஜங்கா இருக்கு இல்லையா அந்த ஒரு நேஷனல் பார்க் வந்து சிக்கிம்ல இருக்கு நெக்ஸ்ட் ஒன் வாட் இஸ் தி எய்ம் ஆஃப் அ விக்யான் ஜோதி ப்ரோக்ராம் ஓகேவா ஸோ இந்த விக்யான் ஜோதி ப்ரோக்ராம் உடைய மெயின் எய்ம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஓகேவா இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இன்ஜினியரிங் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் இருக்கா இந்த ஸ்டெம் ஓகேவா ஸோ இதுக்கு ரிலேட்டடானது தான் இந்த விக்யான் ஜோதி ப்ரோக்ராம் அப்படிங்கிறது அண்ட் மெயினா இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரிசர்ச் இன்ஜினியரிங் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் இருக்கு இல்லையா இதுல வந்து அதிகமான உமன் பார்ட்டிசிபென்ட்ஸை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஓகேவா எதுக்காக டு இன்க்ரீஸ் உமன் பார்ட்டிசிபென்ட்ஸ் இன் ஸ்டெம் ஸ்ட்ரீம் ஓகேவா ஸோ அதுக்காக அவங்க கொண்டு வந்த ஸ்கீம்ஸ் தான் என்னது இந்த விக்யான் ஜோதி ப்ரோக்ராம் அப்படிங்கிறது ஆப்ஷன் 1 ப்ரொவைட் ஹை குவாலிட்டி இ லேர்னிங் மெட்டீரியல் கிடையாது செகண்ட் ஒன் கண்டக்ட் நேஷனல் அச்சீவ்மெண்ட் சர்வே கிடையாது தேர்ட் ஒன் டு ப்ரமோட் ஈக்விட்டி இன் எஜுகேஷன் டு டிஸ்அட்வான்டேஜட் அண்ட் வீக்கர் செக்ஷன் கிடையாது ஃபோர்த் ஒன் என்கரேஜ் கேர்ள்ஸ் டு பர்சியூ அ கெரியர் இன் சயின்ஸ் ஓகேவா என்னது கேர்ள்ஸை சயின்ஸை வந்து கெரியரா பர்சியூ பண்றதுக்காக கொண்டு வந்த ஸ்கீம் தான் விக்யான் ஜோதி ப்ரோக்ராம் நெக்ஸ்ட் ஒன் under which ministry the Mahatma Gandhi National Fellowship is launched இந்த மகாத்மா காந்தி நேஷனல் ஃபெலோஷிப் இருக்கு இல்லையா இது வந்து இட் இஸ் a 2 இயர்ஸ்க்கான ப்ரோக்ராம் மெயினா இந்தியாவில் இருக்கிற யூத்ஸ் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கான ஒரு ஸ்கில் ட்ரைனிங் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கான ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் இதை லான்ச் பண்ணது வேற யாரும் இல்லை நம்மளுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் அண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட் மினிஸ்டர் யாரு தர்மேந்திர பிரதான் அப்படின்ற பர்சன் ஓகேவா ஸோ அவங்க தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ ஆப்ஷன் 2 மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட் அண்ட் என்டர்பிரினர்ஷிப் பிளஸ் எஜுகேஷனும் கூட அவர் தான் ஓகேவா ஆக்சுவல் வாட் இஸ் தி நேம் ஆஃப் புக் ஆத்தர்ட் பை அவார்ட் வின்னிங் ஆத்தர் இர்வின் ஆலன் சாலி ஓகேவா ஸோ இர்வின் ஆலன் சாலி எழுதின புக்குடைய நேம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆப்ஷன் 1 ராஜராஜ சோழா சாம்ராத்யா ஆப்ஷன் 2 அக்பர் தி கிரேட் முகல் ஆப்ஷன் 3 அசோகா யசூத்ரா ஆப்ஷன் 4 எமர்ஜென்சி ஆஃப் எம்பையர் மௌரியன் இந்தியா ஓகேவா ஸோ இர்வின் ஆலன் சாலி அப்படின்ற பர்சன் எழுதின புக்குடைய நேம் என்னது அப்படின்னா அசோகா யசூத்ரா ஓகேவா ஸோ அசோகா கிங் அசோகா இருக்கார் இல்லையா அவரை பத்தி எழுதின புக் தான் இது ஸோ ஆப்ஷன் 3 அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர் நெக்ஸ்ட் ஒன் மண்டகாடே ராமா ஜோஸ்
the former governor of Bihar and Jharkhand passed away at the age of 89 in Bangalore, Karnataka. Who was he? Okay, va? So in the Ramajos அப்படின்ற person in the state சேர்ந்த person, கர்நாடகாவை சேர்ந்த person. Okay, va? So இவர் ராஜ்யசபா மெம்பராகவும் இருந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஜார்க்கண்ட் அண்ட் பீகார் இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கும் கவர்னராகவும் ஆக்ட் பண்ண பர்சன். ஓகேவா? அண்ட் அது மட்டும் இல்லாம இவர் பஞ்சாப் அண்ட் ஹரியானா கோர்ட்டுக்கு சீஃப் ஜஸ்டிஸாகவும் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஸோ ஹீ இஸ் அ கவர்னர், ராஜ்யசபா மெம்பர், ஓகேவா? அண்ட் அது மட்டும் இல்லாம சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட். ஓகேவா? அண்ட் அது மட்டும் இல்லாம சுப்ரீம் கோர்ட்ல சீனியர் அட்வொகேட்டாவும் இருந்த பர்சன் வந்து இந்த ராமஜோஸ் அப்படின்ற பர்சன். நெக்ஸ்ட் ஒன், நேம் தி மினிஸ்ட்ரி விச் லான்ச்ட் பேஜல் சர்வேக்ஷன் அண்டர் ஜல் ஜீவன் மிஷன் urban on a pilot basis in 10 cities. ஸோ நம்ம இந்த ஜல் ஜீவன் மிஷன் அப்படிங்கிறத பார்த்தோன்னே டைரக்டா மினிஸ்ட்ரி ஆஃப் ஜல் சக்தி ஆப்ஷன்ல இருந்து அதை மார்க் பண்ணிட்டு போயிடுவோம். ஓகேவா? பட் இந்த பேஜல் சர்வேக்ஷன் இருக்கு இல்லையா, இதை லான்ச் பண்ணது வந்து ஜல் சக்தி மினிஸ்ட்ரி கிடையாது. இதை லான்ச் பண்ணது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹவுசிங் அண்ட் அர்பன் மினிஸ்ட்ரி. யாரு? ஹர்தீப் சிங் பூரி இருக்கார் இல்லையா? ஓகேவா? ஸோ அவர் தான் வந்து இதை லான்ச் பண்ணியிருக்காரு. ஓகேவா? அண்ட் மெயினா டோட்டலா 10 சிட்டிஸ்ல பைலட் ப்ராஜெக்டா இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசனுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, யூனிவர்சல் லெவல்ல அந்த வாட்டர் சப்ளைஸ் அண்ட் வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத இந்த 10 சிட்டிஸ்ல வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக. ஓகேவா? ஸோ இந்த ஜல் சர்வேக்ஷன் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த ஜல் சர்வேக்ஷன் அண்டர் ஜல் ஜீவன் மிஷனுக்கு கீழே எந்த மினிஸ்ட்ரி லான்ச் பண்ணாங்க அப்படின்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹவுசிங் அண்ட் அர்பன் அஃபேர்ஸ் தான் லான்ச் பண்ணாங்க. எதுக்காக? யூனிவர்சல் வாட்டர் சப்ளை அண்ட் வாட்டர் மேனேஜ்மெண்ட் அந்த பர்பஸ்க்காக பண்ணாங்க. ஓகேவா? Okay guys, this is the next set of general studies kind of questions. We will meet in next class. Thank you.